ஒரே போரில் அரசர்கள் அத்தனை பேத்தையும் நசுக்கிய தமிழன் தான் கரிகால சோழன். வாங்க இப்போ அவரோட முழு டீட்டெயில்ஸ் நம்ம பார்ப்போம். ஒரு இளைஞன் அவனை கொல்ல முயன்றாங்க. அவனை தீயிலையும் எரிக்க முயன்றாங்க. ஆனால் அந்த சிறுவன் உயிர் பிழைச்சான். பிறகு என்ன நடந்தது தெரியுமா? ஒரே போரில் பல அரசர்களை மண்டியிட வைத்தான். அவன்தான் கரிகால சோழன். வணக்கம் நண்பர்களே. இன்று நாம் பார்க்க போது சாதாரண வரலாறுல தமிழர்களின் இரத்தத்தில் இன்னும் எரியும் ஒரு போர்க்கதையை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஒரு அரசன் எதிரிகள் சூழ்ந்த நிலையில் இருந்து எப்படி எழுந்து தமிழகத்தில் மிக மிக பயங்கரமான ஒரு போர் வீரனாக மாறினார் அப்படிங்கிறதான் இந்த கதை. கரிகாலன் சிறுவனாக இருந்தபோது அரியணைக்காக பல பேர் சதி செஞ்சாங்க. இந்த பையன் உயிரோடு இருந்தால் நமக்கு ஆபத்து அப்படின்னு எதிரிங்க முடிவு பண்ணாங்க. அவனை பிடிச்சி சிறையில் அடைச்சாங்க. பிறகு எப்படி வெளியே வந்தாருங்கிறது மீதி கதை. சிறைக்கும் தீ வச்சாங்க. அந்த நெருப்பில் இருந்து அவரோட கால்கள் கருகிடுச்சு, பலமாக கருகிடுச்சு. பின்னர் சில பேர் உதவியால் உயிரோடு வெளியே தலைமறை வாழ்க்கை வந்தார். அதனால தான் அவருக்கு பேர் கரிகாலன் வந்தது. அதாவது கரிய நிறம் கொண்ட கால் கொண்டவன் கரிகால சோழன் அப்படின்னு வந்தது. அதுக்கப்புறம் பழி வாங்குற சபதத்தை அவர் எடுத்தார். அன்னைக்கு இரவு கரிகாலன் ஒரு சபதம் எடுத்தான். என்னை எரிக்க நினச்சவன் ஒரு நாள் என் முன்னாடி மண்டிடுவான்னு. அதுக்கப்புறம் கரிகால சோழன் வெண்ணி போரில் ஈடுபட்டார். கரிகாலன் வளர்ந்தா அவன் படையும் வளர்ந்தது. ஆனால் அவனை அழிக்க ஒரு பெரிய கூட்டணியே உருவாச்சு. அதுதான் சேரன், பாண்டியர்கள், பல சிறிய அரசர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்தாங்க. இன்றைக்கி கரிகாலனை முடிச்சிடணும் அப்படின்னு தீர்மானித்தாங்க. போர்க்களம் சிவந்த நாள் வெண்ணி. அந்த வெண்ணி நிலம் போர்க்களமாக மாறிடுச்சு. ஆயிரக்கணக்கான வீரர்களும், ஆயிரக்கணக்கான யானைகளும், ஆயிரக்கணக்கான குதிரைகளும், வாள்களின் சத்தங்களும், மரண ஓலங்களும் அந்த மண்ணில் வெண்ணிப்போரில் சிவந்தது. அந்த மண்ணெல்லாம் சிவந்தது. கரிகாலனோட கொடூர தாக்குதல் எப்படி இருந்துச்சு அப்படின்னா, எதிரிகள் எண்ணிக்கையில் அதிகம். ஆனால் கரிகாலன் இருந்தது வேறொரு விஷயம். அது மட்டும்தான் அவரை மிகப்பெரிய வீரனாக்குனுச்சு. பயமில்லாத மனம். அவன் நேராக எதிரி மன்னர் நோக்கி பாஞ்சார். சோழ வீரர்கள்லாம் கத்துனாங்க, சோளம் சோளம்னு.